தேன்வெளி சேனல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது வந்து காளான், இயற்கை காளான். கேரளாவில் வந்து இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிற சீசனுங்க. இப்போ வந்து மழை பெஞ்சனே அந்த மின்னல் வந்து அடிச்சதுன்னா மண்ணிலிருந்து இயற்கையாகவே காளான் வந்து இந்த மாதிரி வந்துடுச்சுங்க. அது ஒரு பருவத்துக்கு இந்த மாதிரி காளான்கள் வந்து இயற்கையாக வர்றது இயல்பு தாங்க. காளானை பொறுத்த வரைக்கும் ஒரு காளான் மட்டும் இருக்காது, இந்த மாதிரி கூட்டமாக திடீர்னு அன்று முளைச்ச காளான்கிறாங்கள்ல, அது மாதிரி ஏகப்பட்டது இந்த மாதிரி நிறைய இடங்களில் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இதில் வந்து நல்ல காளானும் இருக்குது, விஷ காளான் இருக்குது. நல்லது பார்த்து தான் எடுத்து நம்ம உணவுக்கு பயன்படுத்தணும். இதில் அதிகமான ஒரு சத்து இருக்குதுங்க இந்த இயற்கை காளானில். அது காடுகளில் தான் இந்த மாதிரி சீசனுக்கு தான் கிடைக்குங்க. டெய்லியெல்லாம் வந்து வருஷமெல்லாம் கிடைக்காது. பாருங்கள், இன்னொரு பகுதி வந்து மேல் நோக்கிய காளான் இருக்குது பாருங்கள். இது வந்து விஷ காளான், நாய்க்கொடைன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இருக்கிறதாங்க நல்ல காளான். இந்த காளான் வந்து நல்ல காளான், இது வந்து நல்ல காளான். அதனால் பார்த்து தான் வந்து இதை நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இது காளான் வெடிச்சிருச்சுன்னா அன்றைக்கே யூஸ் பண்ணிடணும். இது வச்சு வந்து யூஸ் பண்ணலாங்கிறது வந்து அதில் பூரா புழுவாக பிடிச்சிரும். அதனால் வந்து வச்சுலாம் யூஸ் பண்ணக்கூடாது. நேற்று பேஞ்ச மழையில் இன்றைக்கி வெடித்த காளான்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் இது ஒரு நாள் வச்சு யூஸ் பண்ணிக்க வேண்டியதாங்க. இதுலேயும் வித்தியாசமாக தெரியுது பாருங்கள். நல்லா தட்டு மாதிரியுமே கொடை மாதிரி முட்டையாட்டை டிஃப்ரெண்ட்டாக தெரியுது பாருங்கள். அதனுடைய மண்ணின் தன்மைக்கு ஏற்ப அது வந்து அந்த மின்னல், அந்த தண்ணி, அந்த பூமியோட வளம், இதுக்கு தகுந்த மாதிரி அது உருவாகியிருக்குதுங்க. இயற்கையின் அற்புதத்தை நாம் வந்து விவரிக்கவெல்லாம் முடியாது. இயற்கை அன்னையின் அருள்தான் சொல்லணும். இது முன்னாடியே நம்ம எபிசோட்லேயே நீங்கள் பார்த்துருக்கலாம். நம்ம இயற்கை காளான் பற்றி சமைச்சு போட்டு அதில் எபிசோடு பதிவு பண்ணியிருக்கிற, அதை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். அதனுடைய சத்து இதெல்லாம் கூட நான் சொல்லியிருக்கிறேன். விரிவாக வேணும்னா நீங்கள் அதை கூட பார்த்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம இன்னும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இவ்வளவு காலம் ஒரே பக்கம்.